பாத்தியாடா எவ்வளவு பேசுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இப்படி ஒரு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம கிளைமேட்டு சில்லுன்னு அப்படியே நம்ம பனியெல்லாம் அப்படியே நம்மளுக்கு கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு காஃபி எடுத்துகிட்டு இல்லை ஒரு டீ எடுத்துகிட்டு அந்த பால்கனியில் உட்காந்துட்டு நமக்கு பிடிச்ச சாங்கை கேட்டுட்டு அப்படியே அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் அந்த காலையில் அந்த டே அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த டேயே செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு டேவோட ஸ்டார்ட் பண்ணி நம்ம கிளம்பி போன இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் இருக்க பீக்கு பார்க். இந்த பீக்கு பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் பக்கோடா வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே நம்ம போகிற வழியில் இந்த பீக்கு பார்க் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாக்டிவ் பேர்ட் அண்ட் அனிமல் பார்க், ஓகேங்களா. ஸோ நம்ம என்னடா பீக்கு பார்க் எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு உள்ளே போவோம். பட் ஆனால் சீரியஸாக சூப்பராக செம்மையாக அதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்க முடியாத இல்லை பார்க்காத டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சிக்கனாக இருக்கட்டும், அதாவது கோழிங்க, வெரைட்டி ஆஃப் கோழிங்க இருக்குது. அப்புறம் ரேபிட்ஸு, எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இந்த பார்க்கோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர்ட்ஸு, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்ட்ஸு. நம்மலாம் தூரத்தில் இருந்து பார்க்குற பேர்ட்ஸ்லாம் நம்மளாம் கிட்ட இருந்து நம்ம மேலே வந்து உட்காந்து அதெல்லாம் வந்து விளையாடும், நம்ம அதுக்கு ஃபீட் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ இந்த பீக்கு பார்க்கில் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த பீக்கு பார்க்கோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. கோழி போடுறேன், இவ்வளோ பெரிய கோழின்னு பர்மா சிக்கன் ஆண்டாது. பர்மா சிக்கன் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கே, இது என்ன பேர்டுன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வகை. அதுக்கப்புறம் நிறைய டர்க்கீஸ் இருக்கும், அப்புறம் குதிரையெல்லாம் வச்சுருக்காங்க, குதிரையில் சவாரி பண்ணலாம். அப்புறம் சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா. அப்புறம் ஒரு சில இது மட்டும் பார்த்தீங்கன்னா தனி சார்ஜஸ். ஓகே, நான் எவ்வளோ சார்ஜஸ் ப்ளஸ் என்ட்ரன்ஸ் டைமிங் என்ன, அப்புறம் எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஃபீஸு, அப்புறம் அந்த பேர்ட் வியூலாம் எப்படி பார்க்கலான்றது எல்லாத்தையும் நான் வீடியோவில் எண்டில் சொல்லியிருக்கேன். அது போக ஏற்காடில் எங்கே சாப்பிடணும், ஏன்னா கிட்டத்தட்ட ஏற்காடில் போனீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கான ஃபெசிலிட்டி தெரியவே தெரியாது, எங்கே சாப்பிட்றது, எங்கே நல்ல ஹோட்டல்ன்றது. அதையும் நான் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏற்காடு போனோம்னா நம்ம எப்படி வந்து என்ஜாய் பண்ணலான்றது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் சொல்லியிருந்தேன், அந்த பேர்ட்ஸ் எல்லாம் ஓப்பனாக விட்டுருப்பாங்க. ப்ளஸ் நம்ம வந்து மேலே வந்து உட்காரோம், நம்ம ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த பிளேஸ் ஓகே. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கெமிக்கல்லாம் இருக்கும், அதில் நம்ம முடிச்சுட்டு உள்ளே போகணும். பிகாஸ் நம்ம செப்பலில் இருக்க எந்த இதுவுமே அதுக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் க்ரியேட் பண்ணிடக்கூடாதுன்ற அளவுக்கு சேஃப்டியாக ப்ரிகாஷனாக எல்லாமே செட் பண்ணி தான் அவங்க நம்ம உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே போனேன்னே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்ட்ஸு, கலர்ஃபுல்லாக ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக அண்ட் பீஸ்ஃபுல்லாக அது ஒவ்வொன்றும் அவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்க்குறப்போ நமக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும். அந்த சவுண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த பேர்ட்ஸோட ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாகவும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நமக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கும். இங்க தாத்தா மேல பாரு, நட்சத்திரா தாத்தா மேல பாரு. குடு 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 குடுறா. நட்சத்திரா இங்க பாரு. நீ கை நீட்டு உன்ற கையில் வந்து போட்டு என்ன இது? ஓ சூரிய வந்துருக்கியா? அதான் சாப்பிடுமா? ஆடா கீழே போடாத, கையில் கொடு.
கீழே போட்டால் வேஸ்ட் பண்ணிடுவேன். நீ கையை ஒன்றரை கைக்கு வந்துருங்க. வா கையில் காட்டு, கையை காட்டு, ஒன்றும் பண்ணாது. இங்கே வா, அப்பா கையை காட்டுவா. ஸோ நான் சொன்ன மாதிரி உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு நமக்கு சன்ஃப்ளவர் சீட் வந்து கையில் கொடுத்துருவாங்க. அதை நம்ம கையில் வச்சுருந்தா போதும். எல்லா பேர்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்து வந்து நம்ம ஷோல்டரில் இருக்கட்டும், நம்ம கையிலையாக இருக்கட்டும் வந்து உட்காந்து அது பாட்டுக்கு அழகாக நம்ம கொடுக்குறத ஃபீட் பண்ணிட்டு போகும். ஸோ நம்ம ஒன்றுமே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது பாட்டுக்கு ரிலாக்ஸாக பொறுமையாக நம்ம கையில் இருக்க சீட்ஸ் எல்லாமே சாப்பிட்டு போகும். பட் இந்த சீடு ஒன் டைம் தான் தருவாங்க. நீங்கள் உடனே எல்லாத்தையுமே கொடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே ஏகப்பட்ட பேர்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கணும்னா, நம்மக்கிட்ட வரணும்னா நம்மக்கிட்ட சீட்ஸு இல்லைனா இந்த மாதிரி ஃபுட்டு ஃபீட் பண்ணுறதுக்கு இருந்தால் மட்டும்தான் அது வரும். அண்டு சில பேர் கையில் இல்லை கேப்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போய் உட்காந்துருந்துச்சு. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேப்புக்கோ அப்புறம் உங்களோட செயின் இது எல்லாத்தையுமே நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். ஏன்னா அது என்ன பண்ணணும்னா அதை வந்து கடிச்சிட்ருக்கோம். அண்டு ஒரு சில பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், சவுண்டு கொடுக்கும், கடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் பண்ணும். ஸோ எதையுமே நம்ம பயப்படவே தேவையில்ல. ஒன்றும் பெருசாக எதுவுமே ஹார்ம் பண்ணிடாது. நம்ம வந்து அதை ஜாலியாக அது கூட ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இருக்கிறதுல இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மக்கான்ற பேர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். பட் அது நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. அண்ட் ஒரு சில இதெல்லாம் நான் முன்னாடி போயிருக்கேன், ஓகேங்களா. அங்கே வந்து மக்கா பேர்டை வந்து தனியாக வச்சுருப்பாங்க. அது யார் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணாது, அவங்க ட்ரெயினர் கூட மட்டும்தான் இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது தனியாக பார்க்குறதுக்கு தனி சார்ஜஸ் பண்ணுவாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கா ஏகப்பட்டது இருக்குது. ஒன்று அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செம்மையாக இங்கேயும் அங்கேயும் பறக்கும்போது பார்க்கும்போது நமக்கே செம்மையாக இருக்கும். என்னடா இது இப்படி ஓப்பனாக விட்டு இவ்வளோ இதாக இருக்குன்னு, இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ மக்கள்லாம் பார்க்கணுன்னா அது கிட்ட பார்க்கணும், க்ளோஸாக பார்க்கணுன்னா இதுதான் சரியான பிளேஸு. ஏன்னா சென்னையிலேயே நான் பார்த்துருக்கேன், மக்காவை வச்சு ஒரு இடத்துலனா வச்சுருக்காங்க, ரெட் கலர் மக்கா ஒன்று இருக்குது, ஓகே. பட் அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டே விட மாட்டாங்க, அது தூரமாக இருக்கும், நம்ம எட்டி நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்கா வந்து ஏகப்பட்ட மக்கா அண்ட் எல்லாமே செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது ஒன்று. அண்ட் அது எல்லாமே நம்ம கிட்டே வந்து பறந்து மேலே தலைக்கு மேலே பறக்கும்போது பார்க்கும்போது நமக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நீங்கள் கண்டிப்பாக இதை போய் முக்கியமாக ஏற்காட்டில் போனீங்கன்னா இதை பார்க்க வேண்டிய பிளேஸில் இது ஒன்று. ஆங்கிரி மோடில் இருக்கு. டச் பண்ணது
நல்ல சிங்க மாதிரியே படுத்து எனக்கு. ஏய் நீ என்னடா இவ்வளோ வெக்கப்பட்டுட்டு இருக்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு. ஸோ டக்குலாம் நிறையா இருக்கும். நீங்கள் அதுக்கு ஃபீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே ஆளுங்க இருப்பாங்க, அதுக்கான ஃபுட்டு வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஃபுட்டு கொடுப்பாங்க, நீங்கள் ஃபீட் பண்ணலாம். அது போக ஆடு நிறையா குட்டி குட்டி ஆடு, பெரிய ஆடுங்கள்லாம் இருக்குது. அப்புறம் ஆஸ்ட்ரிச்சு, அப்புறம் மாடு எல்லாமே இருக்குது. ஸோ அது என்ன சாப்பிடுமோ அதுக்கேற்ற மாதிரியான கீரை வகை எல்லாமே வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்க அங்கேயே நிற்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், அப்புறம் ஆஸ்ட்ரிச்சு எல்லாத்துக்குமே நம்ம ஃபீட் பண்ணலாம். பட் ஆஸ்ட்ரிச் ஃபீட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபீட் பண்ணணும். ஏன்னா ஆஸ்ட்ரிச் பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்மள்ட்ட இருந்து பிடுங்குறதுக்கு வரும். ஸோ நம்ம மட்டும் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குழந்தைங்கள்ட்ட கொடுத்து ஃபீட் பண்ணுறதுலாம் அந்த ஆஸ்ட்ரிச்சிட்ட மட்டும் வேண்டாம். ஏன்னா இப்போ அடுத்த இதில் வரும்போது பாருங்கள், ஒரு பையன் இருந்து அந்த பையன் எவ்வளோ பயந்துட்டான்னு பாருங்கள். ஸோ அது மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது பார்த்தியாடா எவ்வளோ பேசுகிறேன், கொடுக்குது வேறு அவன்கிட்ட. அது இவ்வளவு தூரம் ஆமாம் இந்த செடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பார்த்ததுலேயே இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு வகையான இது, ஓகேங்களா. இது வந்து ஒரு பிரேசிலியன் மங்கி ப்ரீடு. பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாகவும் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது கொஞ்சம் விகாரமாகவும் இருந்துச்சு, பட் நல்லாவும் இருந்துச்சு. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பீக்கோ பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டிலேருந்து பக்கோடா வியூ பாயிண்ட் போகிற வழியில் இருக்குது. அண்ட் இதோட என்ட்ரி டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 PM வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க, ஓப்பனாக இருக்கும். அண்ட் என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 300, பெர் ஹெட்டுக்கு 300 சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த 300ல் என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த அனிமல்ஸ் பார்க்குறதா இருக்கட்டும், அனிமல்ஸ் ஃபீட் பண்ணுறதா இருக்கட்டும், எஸ்பெஷலி அந்த பேர்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்குறோம்ல அந்த உள்ளுக்குள்ளே, ஸோ அதெல்லாமே கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஓகே, உள்ளே இந்த 300லேயே சார்ஜ் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அது போக உள்ளே வந்து சவாரி, அதாவது குதிரை சவாரி இருக்குது, குழந்தைகளை ஏற்றிட்டு போகிற மாதிரி. அதுக்கு இல்லை குட்டி குட்டி சைக்கிள் விளையாடுறதுக்கு அந்த மாதிரி பேட்டரி கார்லாம் இருக்குது, அதெல்லாம் விளையாடுறதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு. நான் சொன்ன மாதிரி குதிரை சவாரிக்கு பார்த்தீங்கன்னா 100 சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு குழந்தைக்கு. அது போக முன்னாடி பார்த்தீங்கன்னா குட்டீஸ் விளையாடுறது, அந்த பப்பீஸ் கூட விளையாடுறதுக்கு ஒரு ஏரியா இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 100 rupees. அது பெரியவங்களாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் 2 பேர் உள்ளே போகிறதுக்கு 100 rupees 10 minutes சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பீக்கோ பார்க் கண்டிப்பாக ஏற்காட்டுக்கு போனீங்கன்னா பார்க்க வேண்டிய மஸ்ட் பிளேஸ், ஓகேங்களா. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஏற்காட்டில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ டைம் இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கள். அண்டு நான் பார்த்ததில் இந்த கரடியூர் வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா. அது கொஞ்சம் லாங் தான், அந்த ரூட்டும் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருந்துச்சு. பட் போய் பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்து பிளேஸ் கரடியூர் வியூ பாயிண்ட்டு கண்டிப்பாக பாருங்கள். அண்டு நான் சொன்ன மாதிரி எந்த பிளேஸில் போய் சாப்பிட்லான்றதை நான் கடைசியாக சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஏற்காட்டில் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எந்த பிளேஸுமே சரியாக இருக்காது. நான் சொல்கிற 2 இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகே, ஒன்று வந்து தம்பி பிரபாகரன் ஹோட்டல் ஃபார் நான்வெஜ் அண்ட் செல்வம் ஹோட்டல். இது ரெண்டுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் டீசெண்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ப்ரைஸ் ஓகேவாக இருக்கும். அண்டு இன்னொரு சரவண பவன் இருக்குது வெஜ் ஹோட்டல், அங்கே கொஞ்சம் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அண்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரசாதம் மாதிரி தான் கொடுப்பானுங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓகேனா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிவிட்டு
வாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.